chutti TV. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பழங்களோட பெயர்களை இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் பார்க்கலாமா? ஆப்பிள், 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 ஆப்பிள். pomegranate, மாதுளை, pomegranate, மாதுளை. banana, வாழை, banana, வாழை. pineapple, அன்னாசி, pineapple, அன்னாசி. mango, மாங்கனி, mango, மாங்கனி. papaya, பப்பாளி, papaya, பப்பாளி. strawberry, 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 strawberry. kiwi, பசலிப்பழம், kiwi, பசலிப்பழம். grapes, திராட்சை, grapes, திராட்சை. watermelon, தர்பூசணி, watermelon, தர்பூசணி. butterfruit, வெண்ணெய் பழம், butterfruit, வெண்ணெய் பழம். lemon, எலுமிச்சை, lemon, எலுமிச்சை. cherry, செர்ரி பழம், cherry, செர்ரி பழம். dragon fruit, dragon பழம், dragon fruit, dragon பழம். pear, பேரிக்காய், pear, பேரிக்காய். ஆப்பிள், மாதுளை, வாழை, அன்னாசி, மாங்கனி, பப்பாளி, ஸ்ட்ராபெரி, பசலிப்பழம், திராட்சை, தர்பூசணி, வெண்ணெய்ப்பழம், எலுமிச்சை, செர்ரி பழம், டிராகன் பழம், பேரிக்காய்,